வணக்கம் மக்களே, இன்றைக்கி குயிக் லஞ்ச் பெப்பர் ரைஸ் எப்படி செய்து பார்ப்போம் வாங்க. ஒரு கடாயில் மிளகு, சீரகம், கருவேப்பிலை போட்டு ட்ரை ரோஸ்ட் பண்ணி பொடியாக அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. கோல்டாக இருக்கும்போது இந்த ரைஸ் செஞ்சு சாப்பிடுங்க. ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு பொரிஞ்சதும் கொஞ்சமாக முந்திரி பருப்பு, கொஞ்சமாக கடலைப்பருப்பு, உளுந்தம்பருப்பு போட்டு வறுத்துட்டு கருவேப்பிலை சேர்த்துக்குங்க. வடித்து வச்சுருக்க சாதத்தை போட்டு தேவையான உப்பு போட்டுக்குங்க. அரைச்சி வச்சிருக்க மசாலா சேர்த்து நல்லா கலரி எடுத்துட்டிங்கன்னா சுவையான மிளகு சாதம் தயார். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப். பாய்.